ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்ளேட் அன்பாக்சிங். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க, உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சுதான் நீங்கள் உள்ளே வந்திருப்பீங்க. ஸோ சொல்லிடலாமா அதோட பேர்? அதுதான் அல்டிமேட் வால்ட்ரேக் கைஸ். அது பார்த்தீங்கன்னா ஒரு டிபிவே. ஸோ அது இந்த பெட்டிக்குள்ளே இருக்குது. இதை நம்ம இப்போது அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ விஆர் பேலிமிட் பிரேக்கர்ஸ். ஸோ இப்போ நம்ம இந்த பெட்டியை அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு தேவையானது நைஃப், அது இங்கே இருக்குது. ஸோ ஓகே, இப்போ நம்ம இதை அன்பாக்சிங் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரீசெண்டாக நம்ம எல்லாத்தையுமே பிளேட் கிங் பேஸ்லேருந்து தான் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதுதான் இங்கே இப்போயும் அதுலேருந்து தான் வாங்கியிருக்கோம் கைஸ். ஸோ ஓகேவா, இப்போ நம்ம இதை திறந்துடலாம். அப்படியே நைஃபை மூடி வச்சுட்டு அப்புறம் இதை திறக்க போகிறோம். 3, 2, 1 டான் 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 டான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பிளேட் கிங் பேஸ் ஒரு கார்டன் பாக்ஸை கொடுத்துருக்கீங்க. ஸோ இதுக்குள்ளே தான் நம்ம பேப்ளேட் இருக்குது கைஸ். கூட ஏதாவது லான்ச்சர் இது கொடுத்துக்கிட்டு நல்லாயிருக்கும். ஆனால் அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்களே, அது தனியாக தான் வாங்கணும். ஸோ இருக்கணும் கைஸ். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆங்கிள்லாம் கரெக்டாக இருக்கா? சரி, இப்படியே ஓப்பன் பண்ணுவோமே, ட்ரைபாட்லாம் மாற்றாமல் அதுவே உடஞ்சி போயிருக்கு. சரி, அதெல்லாம் பேசாமல் இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ 3, 2, 1 கமாண்டா. இது பில்லு, இது தூரத்துக்கு கூட. இதுதான் நம்ம அல்டிமேட் வால்ட்ரேக் கைஸ். ஸோ இது தான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த கலரை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இந்த பெட்டியை தூர வச்சுட்டு அவுட் ஆஃப். ஸோ இதை நம்ம இப்போது ஓப்பன் பண்ணிடலாம். ஸ்டிக்கர் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. அது சரி பின்னாடி இருக்குங்க. சரி, ஏதோ ஒன்று. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, ஓப்பன் பண்ணிடலாமா? போட்டிடுவோம். ஓடிச்சு. சரி, ஸோ இதுதான் நம்மளோட ஸ்டிக்கர் கைஸ். ஸோ ஸ்டிக்கர் கண்ணுக்கே தெரியாத மாதிரி இருக்குது கைஸ். ஸோ ரொம்ப வெள்ளை வெள்ளையாக இருக்குது. எப்படின்னா டிரான்ஸ்பரன்ட் ஸ்டிக்கர் பார்த்தா தெரியும். ஸோ என்னடா ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா செகண்ட் ஹேண்டை கொடுத்துட்டாங்கன்னா நினச்சிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் எப்படி தான் இருக்கும் போல். ஸோ இதை தூக்கி தூர வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம டிரைவர். ஸோ கலரை பார்த்தீங்கன்னா நேரில் பார்க்க நச்சுன்னு இருக்குங்க. ஸோ திக்கான ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா டிரைவரு இது நம்ம ஃபஸ்ட் ஜென் வால்ட்ரேக் இருக்கும்ல கைஸ், அதோட வால்ட்ரேக் அதோட டிரைவர் தான். ஆனால் கலர் மட்டும் மாற்றிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். குவாலிட்டி பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லாவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஃப்ளேம் பிராண்டு தான் இது. இதான் இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்களே, ஃப்ளேம் பிராண்ட் ஃப்ளேம். ஸோ இப்போது நம்மளோட டிஸ்க்கு வெயிட்டாகவே இருக்குது கைஸ். ஸோ நல்லா வெயிட்டாக இருக்குது டிஸ்க்கு. பரவாயில்ல, கொஞ்சம் லெட்டு நிறைய கலந்துருக்க மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லப்பா, இந்த காசுக்கு இவ்வளோ தான் கொடுப்பாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 530 ருபீஸ் கைஸ். ஓகே, 530 ருபீஸ்க்கு இந்த ஒரு பேப்ளேட் மட்டும்தான் கொடுப்பாங்க, அவ்வளோதான். ஸோ டிஸ்கை பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து நம்மளோட டான் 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 வால்ட்ரேக் லேயர் கைஸ். ஸோ நச்சுன்னு இருக்குங்க, உண்மையிலே வேறு லெவலில் திக்கான ஒரு ப்ளூ கலரில் ஒரிஜினல் மாதிரி, கிட்டத்தட்ட ஒரிஜினல் அளவுக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பேப்ளேடு நல்லா இருக்குது. இப்போ நம்ம இது ஓப்பன் பண்ணிடுமா? டைட்டாக இருக்கா? இது நல்லாவே டைட்டாக இருக்குது. ஸோ எடுத்துருவோம். இதுதான் நம்ம காட் சிப் கைஸ். காட் சிப்புனா சிப்பு, அவ்வளோதான். ஸோ வால்ட்ரேக்கோட சிப்பு. அதுக்கடுத்து இதெல்லாம் பேர் என்னன்னு தெரியல, நானும் ஒரு பேரை வச்சு சிப்பு அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். இது ஒரு மெட்டல் ரிங்கு. இது அப்சைடு, அதாவது ஹை மோடு லோ மோடு மாற்றுறதுக்கு இது யூஸ் பண்ணுவோம். பார்த்துக்கோங்கப்பா. அதுக்கடுத்து நம்மளோட லேயர் கைஸ், அதாவது இதுதான் மெயின் லேயரு. இது பார்த்திங்கன்னா ரப்பரு கிடையாது. ஆமாம், உண்மையானலே ரப்பர் கிடையாது. அப்புறம் என்ன? ஸோ இதுதான் இது நல்லா திக் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கைஸ். ஸோ நல்லாயிருக்கு. டீட்டெயில்ஸ்லாம் நல்லாவே கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட டக்காரோட்டமி மாதிரியே இருக்குது. இந்த டக்காரோட்டமியில் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூ பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூ நார்மல் ஸ்க்ரூ இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மேக்னெட் மாதிரி இருக்கும். அதுதான் டிஃப்ரென்ஸு, மெயின் டிஃப்ரென்ஸு. அப்புறம் டீட்டெயிலிங் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க டக்காரோட்டமியில். அது போக இந்த ஃப்ளேம் பிராண்டில் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு
அக்யூரேட்டுக்கு நியராக அந்தளவுக்கு வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த வால்ட்ரேக் நல்லா தான் கைஸ் இருக்குது. இப்போ வந்து இது லோ மோடில் இருந்துச்சுல்ல, இப்போ வந்து நம்ம ஹை மோடுக்கு மாற்றுவோம். இது தூக்கி மேலே ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் இதை தூக்கி அடியில் ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபிக்ஸ் பண்ணிட்டு இது லாக் பண்ணணும். லாக் பண்ணி தான் இருக்கோ, டேரெக்டாக லாக் பண்ணி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்னடா அது இல்லையா, யாராவது நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ நீ உள்ளே போ. யாய் யாய் கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தெரியும் உங்களுக்கு, மாடினா நல்லாவே இருக்குது. ஸோ இதை அவைக்கன் பண்ணுற வீடியோ கூடி சீக்கிரத்தில் வரும் நம்ம சேனலில். ஸோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்க கைஸ். ஸோ உண்மையிலே இந்த வால்ட்ரேக் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம மறுபடியும் லோ மோடில் மட்டும் இதை எடுத்துகிட்டு நான் மறுபடியும் மாட்டிக்கிட்டா ரொம்ப டைட்டாக இருக்குங்க, உண்மையே ரொம்ப டைட்டாக இருக்குது. இனிமேல்லாம் ஹை மோடுக்கு கொஞ்சம் நாளைக்கு மாற்றவே மாட்டேன். அவ்வளோ டைட்டாக இருக்குது, ரொம்ப டைட்டாக இருக்குது. அந்த ஒரு இதுதான் அந்த இதில் ட்ராபேக்கு. லோ மோடுக்கு ஈஸியாக மாற்றிடலாம். எப்படி வச்சுட்டு இப்படி மாற்றிட்டு இதுமா அவ்வளோதாங்க. இது லோ மோடு ஈஸியாக மாற்றிட்டா, அது வந்து ஹை மோடுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மாற்றிட்டேன். ஐயோ இப்படியாப்போ மாற முடியாது. இப்படி இதாக இருக்குல்ல, இப்படி மாட்டணும். இப்போ தான் இதுக்கு நேராக இது வருது. இப்போ தான் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இது ஈஸியாக மாற்றிட்டோமா லோ மோடுக்கு. இதே மாதிரி ஹை மோடு மாற்ற முடியல, அது என்னென்னு பார்த்துட்டு அப்புறம் அவங்கள்ட்ட சொல்கிறேன். ஸோ இப்போது பார்த்திங்கன்னா நம்ம வால்ட்ரேக்கு லோ மோடில் இருக்குது. எவ்வளோ ஹைட்டு கம்மியாக இருக்குது பாருங்கள். அப்போது எப்படி இருந்துச்சு, இப்போது எப்படி இருக்குது. ஸோ அதெல்லாம் விடுங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டிக்கர் ஒட்டிடலாம். ஸ்டிக்கர் ஜூமின் ஸ்டிக்கரை போடு ஒன்ஸ் மோர் ஸ்டிக்கரை போ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ஸ்டிக்கரை ஒட்டியாச்சு. இப்போ ஜூம் அவுட் போவோம். கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைடு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்குது தெரியுதா, இங்கே அப்புறம் டிரைவரில் அப்புறம் இந்த மெட்டல் ரிங் கூட பார்த்திங்கன்னா இந்த கோல்டன் கலர் ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அது ஒட்டினா உண்மையிலே சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம டெஸ்ட் பேட்டிலுக்கு போவோம். அதுதான் இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ஸோ ஆரம்பிக்கலாம், டெஸ்ட் பேட்டில் ஆரம்பிக்கலாம். ஸோ ஸ்டேடியம் எடுக்கலாம். ஸ்டேடியம் வச்சு ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் ஸ்பின் பண்ணுவோம். இதை வச்சு லோ மோட்லேயே பண்ணுவோம். இப்போதைக்கு ஹை மோடு வேணால் வரப்போகிற வீடியோஸ் பார்த்திங்கன்னா வந்து ஹை மோடு காமிக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோலாம் பாருங்கள். ஓகே, ஸோ லான்ச் இருக்காரு. ஓகே, விட்டுறலாம். தெரிக்க நெத்தி அடி அப்படி விட்டுறா பார்த்தீங்கல்ல. க்ளோஸ்அப் இன்னும் அது வந்து பார்த்திங்கன்னா வந்து அவைக்கனானா மட்டும்தான் இது வந்து செம ஸ்பீடாக சுற்றும். ஸோ ஸ்டேடியம்லாம் நல்லா சுற்றி வரும். அதெல்லாம் வரப்போகிற வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இப்போது இது பார்த்திங்கன்னா வந்து ஸ்டாமினா உண்மையில் நல்லாயிருக்கு. கைஸ் வந்து ஃபஸ்ட்டு சீசன் வால்ட்ரேக்லாம் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அதாவது வந்து டக்குன்னு முடிஞ்சிடும் ஸ்டாமினா. இதில் பார்த்திங்கன்னா ஸ்டாமினா நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அட்டாக் டைப் பேஸில் இந்த அளவுக்கு இருக்குது, ஓரளவுக்கு ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். ஓகே, நிற்க போகுது நின்றுச்சு கைஸ். ஓகே, ஸோ அவைக்கிறனாலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாண்டிங் போஸ்ட்லாம் கொடுக்கும் கைஸ், மரணமாக இருக்கும் உண்மையிலே. ஸோ நேரில் பார்க்க உண்மையிலே இந்த பே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கேமராவில் ஓரளவுக்கு தான் தெரியுது, ஆனால் நேரில் பார்க்க உண்மையிலே தரமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு டெஸ்ட் பேட்டில் போட்டுருவோம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துருக்கிறது கிரேட்டஸ்ட் அப்பீல் கைஸ். ஸோ கிரேட்டஸ்ட் அப்பீல் தான் போட்டு போட போகிறோம். இது பார்த்திங்கன்னா வந்து டிஃபென்ஸ் மோடில் வைக்க மாட்டேங்க. நெத்தி அடி உண்மையிலே எனக்கு இந்த ஸ்டாண்டர்ட் ஸ்டேடியமோட வேல்யூ தெரியாமல் நான் பெயிண்ட்லாம் அடிச்சு வச்சுருக்கேங்க. உண்மையிலே பயங்கரமான ரேட்டு. ஃபஸ்ட்டு அதை பெஸ்ட் பண்ணிட்டு இது பெஸ்ட் ஆகிட்டு என்னடா இது. ஸோ இன்னொரு வாட்டி போடுவோம், அப்போ தான் தெரியும் யார் பவர்ஃபுல். உண்மையிலே வால்ட்ரேக் பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக நான் எதிர் கூட பார்க்கல, ஏன்னா பயங்கர டைட்டாக இருந்துச்சு. இன்னும் எப்படி பெஸ்ட் ஆச்சுன்னு தெரில. பார்ப்போம் இன்னொரு பேட்டில். உண்மையில் பவர்ஃபுல்லான போய் கைஸ் வால்ட்ரேக்கு. உண்மையிலே டக்கர டைமே நமக்கு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இதை வச்சு தான் பேற்றணும். 3 2 3 அவன் டக்கர டைமி கூட எல்லாம் மாதிரி கேட்டான் அப்படின்னு தமிழ்ல சொல்லாதீங்க. அது எல்லாம் எனக்கு தெரியுங்க. ஸோ நான் இதுதான் கஷ்டப்பட்டு தான் வாங்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான்.
என்னடா அது பஸ் பண்ணிட்டு அப்படின்னு இருக்கலாம்ல, மறுபடியும் பஸ்ட் ஆகிட்டீங்க. ஸோ ஃபஸ்ட்டு அவன் இவனை பஸ் பண்ணிட்டு பஸ்ட் ஆனான், இப்போ இவன் அவனை பஸ் பண்ணிட்டு இவன் பஸ்ட் ஆகிட்டான். என்னடா அது கதை இப்படி. ஸோ 3-2 தேடி. ஸோ பல வருடங்கள் கழிச்சு நம்ம ஒழுங்கான நாட்டை கொடுத்துருக்கோம். ரெண்டுமே ஃபஸ்ட்டாக இருக்குது, ஈக்குவல் பவரில் இருக்குது கிரேட்டஸ்ட் ட்ராஃபிலும் இவனும். ஸோ ஆன்வி சீரீஸில் கூட அப்படி தான் கிட்டத்தட்ட காமிச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க சேவியர் வழிகளில் தான் ஃபஸ்ட் வந்து போட்டி போடுவாங்க. ஸோ எப்படின்னாலும் வால்ட்ரேக்கும் கிரேட்டஸ்ட் ட்ராஃபிலும் ரியல் லைஃப்பில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு தான் இருக்குது, ரெண்டுமே ஈக்குவல் இதாக தான் இருக்குது. ஸோ நம்ம வால்ட்ரேக் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது காமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஸோ இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.